அடுத்ததா வாட் இஸ் பொங்கல். அதாவது பொங்கல் வந்துருச்சு, வீட்டில் பொங்கல் வைப்பாங்க, சாப்பிட்ருவோம், அப்புறம் புது ட்ரெஸ்லாம் போட்டுருவோம், பயங்கரமா கொண்டாடுவோம். ஆனா எதுக்காக பொங்கலை கொண்டாடுறோம் அப்படின்னு மக்கள் கிட்ட கேட்டிருக்கோம். மக்கள் பலவிதமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. பாப்பா, எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல். அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் என் இனிய தமிழ் திருநாள் தைப்பொங்கல் மற்றும் மாட்டுப்பொங்கல் வாழ்த்துக்கள். அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம உயிரோட வாழ்றதுக்கு முக்கிய காரணமே விவசாயம் தான். விவசாயிகளுக்கான திருவிழா அப்படின்னா அது வந்து தைப்பொங்கல் திருவிழா தான். இப்போ 3 நேரம் நம்ம வயிறார சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த உழவர்கள் தான். விவசாயிகளையும் விவசாயம் பண்ணுறவங்களையும் போற்றி வணங்கக்கூடிய திருநாள் தான் தை திருநாள். இன்றைக்கு விவசாயிகள் குறைந்துக்கிட்டே வர்றாங்க. இந்த சூழ்நிலை மாறக்கூடிய காலகட்டம் இப்போ உருவாகிக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த நன்னாளில் நாம் விவசாய பெருங்குடி மக்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி செலுத்த வேண்டும். விவசாயம் செழிப்பாக இருந்தால் தான் மக்கள் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். அனைத்து மதத்தினருமே இந்த பொங்கல் திருவிழாவை கொண்டாடி மகிழ்றாங்க. அனைத்து விவசாயிகளுக்குமான பண்டிகை இது. நம்ம இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள் எல்லாரும் சேர்ந்து கொண்டாட ஒரே திருவிழா வந்து நம்ம தை திருநாள் பொங்கல் மட்டும்தான். உழவர் தொழில்ன்றது வந்து நமக்கு அடுத்தது வயல்லேருந்து அரிசி கிடைக்கிறது, அந்த மாதிரி இதெல்லாம் செய்யறதுனால கண்டிப்பா இது எல்லாரும் அனைவரும் கொண்டாடுறது ரொம்ப சிறப்பு. அனைவரும் மதம் சார்ந்து இல்லாமல் உழவருக்கு நாம் நன்றி கூறும் விதமாக கொண்டாடி மகிழ்வோம். தைப்பொங்கல் வந்து எந்த மதத்துக்கும் சேர்ந்தது கிடையாது. தமிழர்களின் பண்பாடு, கலாச்சாரம், வீரம், ஒற்றுமை இவற்றை வெளிப்படுத்தும் திருநாள் தைப்பொங்கல் திருநாள். இன்னொரு 200-300 வருஷம் போனால் கூட இது தொடர்ந்துட்டே போகும். அது நம்ம பிள்ளைங்க வந்து வழி நடத்தணும், கண்டினியூ பண்ணணும். தமிழர் தமிழ் நிலம், தமிழ் மொழி மேன்மை உற, தமிழ் வேளாண் தொழில் சிறப்புற, தமிழ் வேளாண் குடிகளுக்கு எனது பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.